ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் பார்த்திங்கன்னா பசும்பால், தயிர், வெண்ணெய், நெய் எல்லாமே பசும்பாலில் தயாரிக்கப்பட்டது. இது எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் நம்ம இவ்வளோ நாள் கொடுத்துட்ருக்கோம். காலையில் 5 மணிக்கு நம்ம கடை தந்துடுவோம். காலையில் 5 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பால் கிடைக்கும். எந்த நேரமும் ஃப்ரெஷ்ஷான பால் மட்டும்தான், அதுவும் பசும்பால் மட்டும்தான், தண்ணி கலக்காமல் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தயிர்லாம் நம்ம ஃபேட் எடுக்காத தயிர் தான், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். வெண்ணெய், நெய்யெல்லாம் நம்ம கடையில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மக்கள் வாங்கிட்டுருக்காங்க. ரோஸ் மில்க் தான் நம்ம கடையோட ஸ்பெஷலே. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் கீழப்புலியூரில் முத்தியாசனமால் ஆப்போசிட்டில் கிறிஸ் டைரி ஃபார்ம் சொல்லிட்டு இருக்கும். நம்ம பேஜை அப்படியே ஃபாலோ பண்ணிடுங்க. நம்ம ரெகுலராக வீடியோ நம்ம போட்டுடலாம். டெய்லி நம்ம கடை விவசாயத்தை அப்டேட் பண்ணிடலாம். அப்புறம் பார்த்தா நம்ம ஊர்லேயே செம்ம வெயில். அப்படி நம்ம ஊர் ரோஸ் மில்க்கை குடிச்சிட்டு ஐயோ சூப்பராக இருக்குங்க.